हाई फ्रेंड्स वनकम अंड वेलकम टू एएलवी क्रिएशंस इन द वीडियो ला वन इयर बेबी को पटपावड़ एप्ली स्टिच पड़े पाकल देवान लाइनिंग मेटीरियल फॉर टॉप्स हाफ मीटर पावाड़े को वन मीटर पावाड़े कट पड़क पावाड़े को लाइनिंग रेडी पड़ी के क्लॉथ विथ वाइस फोल्ड पड़ी वजह पावाड़ो लेंत करेक्टा पावाड़े टक पिटोद इोड लेंत अड्जस्ट आंत सेवेंटीन इंचस् लाइनिंग प्लीट्स वेकाम तेक नम्बर इतमी कट पाक वेस्ट 10 इंचस् प्लस 1 इंच सीम अलवेंस बॉटम 20 इंच इला कुछ कमियाँ अदार कलकुलेट पड़ी पीसस् मार्क पड़ी करोटल 17 बाई 17 इंचस् क्लॉथ करेक्टा एं सईज पावाड़ स्विच पड़ालू लाइनिंग प्लीट्स इलाम तेक वेस्ट मेशरमेंटू टोटल पावाड़ो चुटल वी मारे नम्बर कैलकुलेट पड़ी कट पाक इत मेशरमेंट के दाँ इंब मार्क पड़ो मार्क पड़ पॉइंट्स क्रॉस लाइन ड्रा पड़े कट पाक वो पीसल रे क्ला अरे पड़े जॉन्ट पड़ा सो पावाड़ मादे सिंगि पीस आकटो एल पीस जॉन्ट पड़े मेल और तयल पटर अंड बाटम प्ापर शेप पाकल बाटम डबल फोल्ड पड़ी स्विच पड़ी करें फोल्ड पड़ी वजह मेशर पड़ी पाक वेस्ट 10 इंच प्लस 1 इंच फॉर सीमिंग देवपटा इतमी अड्जस्ट पड़ी स्विच पाक बॉटम 19 इंचस् प्लस 1 इंच फॉर सीमिंग पावाड़ मूणु सैडल सिंगि फोल्ड पड़ी स्टिच पड़ी वजह वन इयर बेबी फ्राक पावाड़ देवान मेशरमेंट्स मटकल चेस्ट 11 इंचस् शोल्डर 8 इंचस् हॉमूल 4 इंचस् निक विड्थ 4 इंचस् नम्बर मेशरमेंट डीटेलसू इत पावाड़ देवान मत मेशरमेंटों पावाड़ नम्बर रेडी पड़पर क्लॉथ डबल फोल्ड पड़ी वजह बैक साइड 1 इंच एक्स्ट्रा बटन स्विच पड़क 1 इंच तल फोल्ड पड़ी करें इत निक साइड इत हॉमूल साइड शोल्डर मेशरमेंट 8 इंचस् यूजल पाई मार्क पड़ो 4 इंचस् बट इत वो पावाड़ो बाडी पार्टन 3 एंड हाफ इंच हॉमूल 4 इंचस् मेशर पड़ो मार्क पड़ी के निक विड्थ 1.5 इंच मार्क पड़ी करें मीति 2 इंच शोल्डर बाडी लेंथ 8 इंचस् प्लस 1 इंच फॉर सीम अलवेंस चेस्ट मेशरमेंट 11 इंचस् पाई 5.5 इंचस् मार्क पड़ी के अंड सीम अलवेंस 1 इंच मार्क पड़ी के वेस्ट 11 इंचस् मार्क पड़ी करें हॉमूल शेप मार्क पड़ी के नेक लेंथ 3.5 इंचस् मार्क पड़ी करें बिकॉज इत पावाड़ो बाडी पार्टन नेक लेंथ कुछ इरंगी इरुक्कणुम वेस्ट हाफ इंच की शेप पड़ी के शोल्डर मिड पॉइंट मार्क पड़ी करें टोटल 2.5 इंचस् बॉटम अद अल्व मार्क पड़ी करें अंड लेंत 2.5 इंचस् मार्क पड़े इंटे डॉट्स स्टिच पड़नों फ्रंट अंड बैक रे पीसल डॉट स्टिच पड़पे एल पीसल मार्क पड़ी के बाडी पार्ट कट पड़ी के हॉमूल शेप नेक शेप फ्रंट अंड बैक रे पीसुम सेम दा बिकॉज इत पावाड़ो बाडी पार्टन रेड्त नम सेम यूस पाक शोलडर कल इंच की शेप पड़ी करें ना पकम फेस पड़े मारे वे फर्स्ट शोलडर जॉन्ट पाक निकल हॉमूल डबल फोल्ड पड़ी स्विच पाको इतमी डेरक्टा डबल फोल्ड पड़ी स्विच पाक स्टिच पड़े शोल्डर जॉइंट बैक साइड फेस पड़े मारी कर्व्ड शेप डायरेक्टा डबल फोल्ड पड़ी स्विच पड़े कष्टा फर्स्ट और मुझे सिंगि फोल्ड पड़ी स्विच पड़े अगेन इन फोल्ड पड़ी स्टिच पाक इतमी स्विच पड़े फिनीिंग रोम पर्फेक्टा
பேக் சைடு ஓப்பனிங்க்கு 1 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருந்தோம். ஸோ ஒரு சைடில் 1 இன்ச்சுக்கு டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்விட்ச் பண்ணிக்கணும். இன்னொரு சைடில் 1/2 இன்ச்சுக்கு ஃபோல்ட் பண்ணி ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இந்த பீஸ் எட்ஜில் கரை இருக்கிறதுனால சிங்கிள் ஃபோல்ட் பண்ணி ஸ்விட்ச் பண்ணிட்டாலே போதும். 4 சைட்லேயும் டாட்ஸ் மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். சின்ன குழந்தைங்க பாவாடையில் டாட்ஸ் பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. பட் இந்த மாதிரி டாட்ஸ் ஸ்டிச் பண்ணி போடும்போது பாவாடை பார்க்குறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக நீட்டாக இருக்கும். அதே மாதிரி 4 சைட்லேயும் டாட் பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஃப்ரண்ட் சைட்லேயோ இல்லை பேக் சைட்லேயோ ஏதாவது ஒரு சைடில் கூட டாட்ஸ் பிடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு சைட்ஸில் ஜாயின் பண்ணணும். ஆல்ரெடி நம்ம மார்க் பண்ண செஸ்ட் மெஷர்மெண்ட் 11 இன்ச்சஸ், வெயிஸ்டில் 10 இன்ச், சென்டர்லேருந்து ரெண்டு பக்கமும் 5 இன்ச் மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம மார்க் பண்ண பிளேஸும் இப்போ மார்க் பண்ண மெஷர்மெண்ட்டும் கரெக்டாக இருக்குது. ரெண்டு சைட்லேயும் 1/4 இன்ச் டிஃப்ரென்ஸில் 3 தையல் போட்டுக்கலாம். ஸோ நமக்கு சைஸ் இன்க்ரீஸ் பண்ணணுன்னா அந்த தையல் பிரித்து விட்டுக்கலாம். பாடி பீஸை 4 ஈக்குவல் சைஸ்க்கு மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்கர்ட்லேயும் அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இந்த எண்டில் மட்டும் 1/4 இன்ச் விட்டுட்டு மார்க் பண்ணிக்கலாம். பிகாஸ் அதை நம்ம பாடி பார்ட்டில் ஜாயின் பண்ணும்போது ஃபோல்ட் பண்ணிக்கணும். ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி 1/4 இன்ச்சுக்கு ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். எண்டுலேயும் இதே மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கணும். ப்ளீட்ஸ் எல்லாம் ஈவனாக இருக்க மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கணும். அப்போ தான் பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். ஒவ்வொரு பார்ட்டாக ஃபினிஷ் பண்ணிக்கணும். ஸோ ஒவ்வொரு பார்ட்லேயும் பாவாடையிலையும் லைனிங்லேயும் நம்ம பண்ண மார்க்கிங் மேட்ச் ஆகிறதான் செக் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணால் ஈஸியாக ஸ்டிச் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு லைனிங் இது கூட வச்சு ஜாயின் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஓரத்தில் 1/4 இன்ச்சுக்கு ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். எண்டுலேயும் இதே மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கணும். லைனிங்கோட வித்தும் பாவாடியோட வித்தும் ஈக்குவலாக மேட்சிங்காக இருக்குது. ஸோ லைனிங்கில் ப்ளீட்ஸே வைக்கலை. ஸ்டிச்சிங்கை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டா இது கீழ்ப்பக்கம் போயிடும். இந்த சைட்லேயும் இந்த மாதிரி இதை மடிச்சுட்டு மேல் தையல் போட்டுக்கலாம். இந்த மேல் தையல் கரெக்டாக பாவாடையும் பாடி பார்ட்டையும் ஜாயின் பண்ண ஸ்டிச்சஸ்க்கு க்ளோஸாக இருக்கணும். பேக் சைடில் 2 இன்ச் வரைக்கும் மார்க் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு பீஸையும் ஜாயின் பண்ணணும். ஸோ லைனிங்லேயும் பாவாடையிலையும் இந்த மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பாவாடையை மட்டும் ஜாயின் பண்ணிக்கலாம். மார்க் பண்ண அளவுக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். பாவாடையை ஜாயின் பண்ணியாச்சு, மேலேயும் ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸோ நூல்லாம் பிரிஞ்சு வராது. தென் லைனிங்கை ஜாயின் பண்ணிக்கலாம். பாவாடையை எங்கேருந்து ஜாயின் பண்ணமோ அதுலேருந்து 1/2 இன்ச் கீழேருந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இங்கேருந்து இது வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். மேல் பக்கம் இப்படி மடித்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ பாடி பார்ட் 8 இன்ச், டோட்டலாக 24 இன்ச் இருந்தால் போதும். ஸோ 3 இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ 1/2 இன்ச்சுக்கு ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். இது இப்படி மடிச்சுட்டு ஃபுல்லாக நம்ம இதே அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இந்த லைனில் வச்சு அப்படியே ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். பாவாடையை கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணியாச்சு, கீழே டக் ஸ்டிச் பண்ணியாச்சு. சைட் லென்த்தை ஸ்கர்ட்டில் 2 இன்ச் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஸ்விட்ச் பண்ணால் தான் போட்டுக்கிறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உள்பக்கம் இந்த மாதிரி இருக்குது. பட்டுப்பாவாடையும் லைனிங்கும் ஹிப்பில் மட்டும்தான் ஜாயிண்டாக இருக்குது. இந்த பாவாடை பீஸையும் லைனிங் பீஸையும் சிங்கிள் பீஸாக வச்சு நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். இந்த பட்டுப்பாவாடையை போட்டுட்டு தரையில் உட்காரும்போது அழுக்காகாமல் இருக்கிறதுக்கு இந்த பாவாடையை கொஞ்சம் தூக்கிட்டு லைனிங் தரையில் படுற மாதிரி உட்காரத்துக்கு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும். லைனிங்லேயும் 1 இன்ச்சுக்கு மறுபடியும் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். டக்கு பிரித்து விடும்போது லைனிங்லேயும் இந்த 1 இன்ச் பிரித்து விட்டு லென்த் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த டாப்ஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
Thanks for your love and support. See you all in my next video. Have a great day.